ஹாய் கைஸ், இன்றைக்கி குக்கரில் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். 4 டேபிள் ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில், 2 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கணும். அது நல்லா சூடானதுக்கப்புறமா பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். 2 பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கணும். இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். சிக்கனை 1/2 அன் ஹவர் முன்னாடியே மேரினேட் பண்ணி வச்சுக்கணும். 1/2 ஸ்பூன் கர்டு, கொஞ்சம் மிளகாய் பொடி, மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சுக்கணும் 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே. அரிசியும் 1 கிளாஸ் எடுத்து 15 to 20 மினிட்ஸ் ஊற வச்சுக்கணும். இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கணும். இது எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அப்புறம் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அப்புறம் கொத்தமல்லி இலையை பேஸ்ட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கணும். கர்ட் ஆப்ஷனல் தான், வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 2 சின்ன சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கணும். ஆல்ரெடி நம்ம மேரினேட் பண்ணதில் மிளகாத்தூள் இருக்கிறனால இதில் அளவாக ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா சிக்கன் மசாலாவும் ஆப்ஷனல் தான், அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கணும். இப்போ அரிசி ஆட் பண்ணி 3 கிளாஸ் தண்ணி வச்சு 4 to 5 விசில் விட்டால் நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆகிடும்.